நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்தே நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை கோலம் முழுதும் காட்டிவிட்டாய் காதற் கொள்ளையிலே என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருக்கிறார். ஆமா ஆமா. காலிலே தைத்த முல்லை எடுக்கும் பாவனையில் காதலனை கண்டு சகுந்தலை மகிழ்ந்தாள் என்று காளிதாசன் வர்ணிக்கிறான். அன்பே, உங்கள் குறும்பான பேச்சு எனக்கு கரும்பாக இனிக்கிறது. ஐயோ, உங்களை காணும் போது நிலவை கண்டு கூத்தாடும் அவடு போட்டியிடுகிறது. நிஜமாவா என்று அனார்கலி சலீமிடம் கூறினாளாம். கவி பாடும் பூங்குயிலே, கானகத்து மாமையிலே, கண்ணல் சுவையே, மினல் கைக்குட்டையாகவாவது நான் இருக்கக்கூடாதா? அப்பொழுதாவது உன் கன்னத்தை என்று கூறுகிறானாம் ஷேக்ஸ்பியர் கண்ட ரோமியோ. ஏன் சுற்றி வளைத்து பேசுகிறீர்கள்? முதலில் உங்களை கண்ட போதே என் இதயத்தை பறிகொடுத்து விட்டேன். அப்படியா? மாறாத காதலால் என் கண்கள் மது குடத்தில் விழுந்த வண்டுகள் போல் மயங்கி கிடக்கின்றன என்று கூறினாள். வாசமலர் சோலையே, நீ வானத்து நிலவோ அல்லது அமுதத்தால் ஆக்கிய வடிவோ என்று ராமன் அந்த அயோத்தி ராமன் சொன்னானாம் சீதையை பார்த்து. காதல் என்பது கண்ணை மறைக்கும் திரை. அது நரைவைந்த கிழவர் சொல்லும் கதை. காதல் இல்லாவிட்டால் காவியம் ஏது? காதல் இல்லாத இதயம், மூளை இல்லாத தலை, காளை இல்லாத வண்டி, படி இல்லாத மாடி, செடி இல்லாத ஜாடி என்று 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 இந்த ராமன் சொல்லுகிறார். காவிய காதல் வாழில் ஓவியம் நாமே, ஓவியம் நாமே. காவிய காதல் வாழில் ஓவியம் நாமே, ஓவியம் நாமே. பூவுலகில் எந்த ஒரு பாவலனும் பாடாத, பூவுலகில் எந்த ஒரு பாவலனும் பாடாத காவிய காதல் வாழ்வின் ஓவியம் நாமே, ஓவியம் நாமே.